பொட்டி எடுத்துகிட்டு வந்ததை பார்த்து ஏதோ ப்ளம்பர் வேலைக்கு தான் வந்து தப்பாக இருந்துச்சுறாங்க. இதில் ஒரு சம்பவம் இருக்குது, நம்ம பைக்கர்ஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு மேட்டர். அதுக்கு தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். ஹாய் ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல் முகி. ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க, 2 ஐட்டம் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து இந்த பைக் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நான் வாங்கி 3 மாதம் ஆச்சு. ஸ்டில் இதுவரை நான் யூடியூப்பில் வந்து இந்த பைக் வாங்கணும்னு சொல்லலை, இதை பற்றி ஒப்பீனியன் சொல்லவே இல்லை. அது வந்து நான் ஒரு நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வந்துட்டு க்ளீனிங் கன். எந்த விதமான ப்ரொமோஷனும் கிடையாது, யாரும் ஃப்ரீயாக கொடுக்கல, காசு போட்டு வாங்கின விஷயம் இது. எனக்கு பிடிச்சிருந்துச்சி. ஸோ அதனால் வந்து ஒரு வீடியோ போட்டேன்னா யாராச்சும் பைக்கை யூஸ் ஆகும் அப்படின்னு ஷேர் பண்ணுறேன். தொடர்ந்து காமிக்கிறேன் என்ன இருக்குது அப்படின்றத. இதாங்க நம்ம வாங்குறது. ஆக்சுவலாக வந்து வாட்டர் வாஷ் வந்து நிறைய இருக்குது. அதாவது வாட்ஸை பொறுத்து, ப்ரெஷரை பொறுத்து, அப்புறமா வந்து பவரில் கொடுத்து பண்ணுறது, சார்ஜபிள் பண்ணுறது, இப்படி நிறைய இருக்குது. பட் நான் வாங்கணும் மைண்டில் வச்சுருந்தேன் பார்த்தீங்கன்னா வந்துட்டு பவரில் கொடுத்து பண்ணுறது தான் வந்து சம்திங் ஒரு 3500 rupees பார்த்து வச்சுருந்தேன், வாங்கலாம். நான் வந்து எதுக்காக வாட்டர் வாஷ் வாங்கணும் அப்படின்ட்டு பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னா, என்கிட்ட வந்து 3 வண்டினா வந்துட்டு ஒரு ஸ்கூட்டர் மீன்ஸ் திஸ் எலக்ட்ரிக் பைக்கு, அப்புறமா வந்து ஒரு கியர் பைக்கு ட்ரிப் போகிறதுக்காக வச்சுருக்க ஒரு கவாசாக்கி S650. தென் வந்து கார், எப்போயாச்சும் வந்து கொஞ்சம் பல்காக நிறைய பேர் போனோன்னா யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு கார், பெலூனோ கார். ஸோ இந்த மூணையும் பார்த்தீங்கன்னா மாற்றி யூஸ் பண்ணுவேன். இதை மட்டும் அதை மட்டும் கிடையாது, மாற்றி யூஸ் பண்ணுறதுனால எப்படி பார்த்தாலும் நான் மந்த்லி வந்து ஒரு வாட்டர் வாஷ் பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி விடுற மாதிரி இருந்துச்சு. இது வாங்கினதுனால இனிமேல் வாட்டர் வாஷே விட வேணாம் அப்படின்னு கிடையாது, வாட்டர் வாஷ் விடணும். பட் எப்படின்னா வந்துட்டு நம்ம ஜென்ரலாக வந்து எல்லாருமே அப்படி தான். ஒரு வாட்டர் வாஷ் வந்து ஒரு 2-3 மாதத்துல வெளியே விட்டாங்கன்னா டெய்லி பக்கெட் வச்சு கழுவாங்கல்ல. ஸோ அந்த பக்கெட்டில் வச்சு கழுவுற அந்த ஒர்க்கை வந்து இன்னும் கொஞ்சம் ஈஸியாக மாற்றி கொஞ்சம் நீட்டாக பண்ணுறதுக்காக வாங்கினது அது. ஸோ நான் வாங்கினது பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த ஒரு கன் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜபிள் பேட்ரி வந்து போட்டு லாக் பண்ணி இந்த மாதிரி தான் நான் வாங்கியிருக்கேன். இதுக்கு வந்து எந்த வித பவர் தேவை கிடையாது. இந்த பேட்ரி வந்து 2 வரும் இந்த பாக்ஸில். ஸோ 1 வருது 2 வருது. நான் 2 தான் வாங்கியிருக்கேன். ஏன்னா வந்துட்டு சார்ஜ் பண்ணி யூஸ் பண்ணுறது கண்டிப்பாக வந்து ரொம்ப நாள் சார்ஜ் நிற்க தெரியாது. அதுக்காக டியூவல் பேட்டரி வரதான் வாங்கியிருக்கேன். ஸோ AK-47 ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த பேட்டரி பவர் எவ்வளோனா 48 watts இது. ஸோ அதுக்கேற்ற பவர் தான் இருக்கும் அப்படின்னு வாட்டர் ப்ரெஷர் இது ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. ஸோ அது கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு ஓஸ் வரும் நமக்கு பக்கெட்டில் வந்து போட்டு இது பண்ணுறதுக்காக. வழக்கமாக இந்த இடத்துல வீடியோ போடும்போது ஒருத்தர் வரமாட்டாங்க, இன்றைக்கின்னு பார்த்து ஆட்களாக வர்றாங்களே. சரி, டேக் டூ இல்லைங்க, பலது போயிட்டுருக்கு. இன்றைக்கின்னு பார்த்து ரோட்டில் ஃபுல்லாக ஆட்களாக வந்துட்டாங்க, நம்மளை ஒரு டைப்பாக பார்த்துட்டு போகிறாங்க. நம்மளும் வீடியோ பண்ணி பல மாதம் ஆச்சா, கொஞ்சம் கூச்ச சுபாவமாக இருக்குது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இந்த பேட்டரி பார்த்தீங்கன்னா ஒன்று தான் கையில் இருக்குது. இது மாதிரி 2 பேட்டரி இந்த பாக்ஸில் வரும். இன்னொரு பேட்டரி பார்த்தீங்கன்னா நேற்று தான் அந்த வண்டி வாட்டர் வாஷ் பண்ணி நீட்டாக இருக்குதுல்ல. ஸோ வாட்டர் வாஷ் பண்ணிவிட்டு சார்ஜ் போட்டு இதோட சார்ஜிங் அடாப்டரையும் ஒரு பேட்டரி பார்த்தீங்கன்னா வீட்டில் மறந்து வச்சுட்டு வந்துட்டேன். ஸோ சார்ஜிங் அடாப்டர் காமிக்க முடியாது. எப்படி இருக்குன்னா நம்ம பழைய நோக்கியா ஃபோன், இது டேக் 5 வரும்போது போக. ஸோ பழைய நோக்கியா ஃபோனில் ரவுண்டாக ஒரு பெரிய பின் வருது தெரியுமா நமக்கு குத்துறதுக்கு. ஸோ அந்த மாதிரி பார்த்த ஒரு பின் தாங்க இந்த இதில் வரக்கூடியது. ஸோ அந்த சார்ஜரும் இந்த ஒரு பேட்டரி வீட்டில் இருக்குது இந்த பாக்ஸில் வரக்கூடியது. சரி, இதில் மாட்டி வச்சே பேசுவோம், ஓகேவா. ஸோ அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கூட வந்து ஒரு ரோஸ் தராங்க. இது அரௌண்டாக ஒரு 2 மீட்டர் 2.5 மீட்டர் லெங்க் வரும்னு நினைக்கிறேன். ஸோ இது இன்னொரு பெனிஃபிட் என்ன பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஜென்ரலாக வந்து இப்போ என்ன மாதிரி இப்போ ரெண்டல் வீட்டில் இருக்க பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருப்போம், கீழே வந்து நம்ம பைப் இருக்காது, ஓகேவா. ஸோ வந்து நம்ம டேரெக்டாக வந்து வாட்டர் வாஷ் பண்ணுறதுக்கு பைப்பில் கொடுத்து பண்ணதுன்ற அவசியம் கிடையாது. வீட்டிலேருந்தே ஒரு பக்கெட் தண்ணி எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா டேரெக்டாக பைப்பில் வந்து பக்கெட்டில் வந்து இந்த போர்ஷனை வந்து ஃபுல்லாக வந்து டிப் பண்ணிட்டோம்னா இது வந்து ஃபில்டர் போட்டிருக்கு, அது தண்ணியில் அழுக்கு இருந்தாலும் கொஞ்சம் ஃபில்டர் ஆகிற மாதிரி. ஸோ டிப் பண்ணி வச்சுட்டு நம்ம இந்த போர்ஷனை எடுத்து இந்த பாட்டம் இருக்குல்ல, ஸோ இதில் கிளிப் டைப் தான். இது ரொம்ப ஈஸியான ஒர்க் தான் ஜாயின் பண்ணுறது. இப்படி ப்ரெஸ் பண்ணிட்டு இங்கே விட்டுட்டு லாக் பண்ணிட்டோம்னா இது வந்து லாக் ஆகிடும், அவ்வளோதாங்க. ஸோ இப்படி இது பண்ணிட்டு இதை நீங்கள் பக்கெட்டில் போட்டிங்கன்னா டேரெக்டாக வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ இதில் இன்னொரு ஐட்டம் இருக்குது, இப்படி வந்து தண்ணி வராது, இன்னும் இருக்குது. ஸோ அது முன்னாடி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் போடுறது முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரண்டில் ஒரு நாசில் வரும். ஸோ இது ஜஸ்ட்டு கவர். இந்த கவரை வந்து பேக்கில் புல் பண்ணிவிட்டு த்ரெட்டை வந்து டேரெக்டாக பிளாஸ்டிக்கில் வந்து நம்ம டைட் பண்ண வேண்டியதான். ரொம்ப ஈஸிங்க, எதுவுமே டூல்ஸ் எதுவுமே தேவைப்படாது, டேரெக்டாக நீங்கள் கையில் பண்ணிடலாம். இது டைட் பண்ணிட்டு இது ஜஸ்ட்டு கவர் பண்ணிங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு நாசில் வந்து லாக் பண்ணுறதுக்காக 2 விதமாக நாசில் வரும், ரெட்டு ஒயிட். ஸோ இதில் பார்த்தாலே தெரியும். இது பார்த்தீங்கன்னா ஒரு லைன் கட் மாதிரி இருக்கும். இது வந்து நம்ம போட்டு லாக் பண்ணிட்டோம் அப்படின்னா வாட்டரை வந்து கொஞ்சம் ப்ராடாக வந்து மொத்த வாட்டர் வாஷ் முடிச்ச அப்புறமா வண்டியில் வந்து ஃபுல்லாக வந்து அப்படியே வந்து வாஷ் பண்ணுறதுக்கு வந்து யூஸ் பண்ணலாம். இன்னொன்று ரொம்ப அழுக்கு இருக்குது, மண் அப்படி இருக்குன்னா இந்த இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் டாட் மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்கும். டேரெக்டாக வந்து நம்ம தொழிலில் சகதியெல்லாம் இருக்குல்ல, ஸோ அதெல்லாம் போட்டு நீங்கள் வந்து வண்டியில் வந்து வீல் கழுவுறதுக்கு அந்த மாதிரிலாம் இந்த இது யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது கூட இன்னொரு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா வந்துட்டு என்ன வாட்டர் வாஷ் பண்ண அப்புறமா நம்ம வந்து ஃபோமெல்லாம் அடிக்க வந்து அப்படி. ஸோ ஃபோமுக்காக இந்த ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஜென்ரலாக எந்த ஷாம்பு அதை உள்ளே போட்டு நல்லா ஷேக் பண்ணிவிட்டு இதுவும் சேம் தாங்க, சிம்பிள் அதே லாக்கு தான். இப்படி லாக் பண்ணிட்டீங்கன்னா எங்கள் ஃப்ரெண்ட்லேயே வந்துடும். இதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த இதில் இருக்கிற லிக்விட் வந்துட்டு இந்த ப்ரெஷர் மூலம் பார்த்தீங்கன்னா இதுவே வந்து உள்ளே வந்து ஒரு சின்னதாக பைப் மாதிரி இருக்கும். அது செக் பண்ணி பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்து ஃபோம் வந்து இதை வச்சு அடிச்சிக்கலாம். ஸோ இவ்வளோ தான் சிம்பிளாக வந்து இந்த இதை யூஸ் பண்ணுறதுக்கு. ஜஸ்ட் ஈஸியாக வந்து 2 பார்ட் ஃப்ரண்டில் ஒன்று, அப்புறமா வந்து ஓஸ் ஒன்று,
தென் நாஸ்டில். இந்த மூணே வந்து நம்ம ஈஸியாக விதின் சம் செகண்ட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து வாட்டர் வாஷ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இது நம்ம போர்ட்டபிள் சார்ஜ் யூஸ் பண்ணுறதால வந்துட்டு எவ்வளோ சார்ஜ் நிற்கும்னு இருக்குல்ல. ஸோ இந்த பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் நான் வந்த உடனே சார்ஜ் போடாமல் யூஸ் பண்ணேன். டிசப்பாயிண்ட் ஆகிட்டு ஆக்சுவலாக வந்து என்னோட காரை வந்து வாஷ் பண்ண பாதி கார்லேயே பார்த்தீங்கன்னா 2 பேட்டரியும் காலி ஆயிடுச்சு. அப்போ தான் யோசிச்சா நம்ம வந்து ஆர்டர் பண்ணி வாங்கினதுலேருந்து சார்ஜ் போடவே இல்லை அப்படின்ட்டு திரும்ப 2டைமே ஃபுல் சார்ஜ் பண்ணிவிட்டு இந்த பைக் வாஷ் பண்ணேன். ஆக்சுவலாக ஒரே ஒரு பேட்டரியை வச்சு தான் வாஷ் பண்ணேன். அந்த பேட்டரி ஃபுல்லாக காலி ஆகலை. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆஃப் பேட்டரி காலியாக இருக்கும். இந்த ஒரு ஃபுல் பைக் வாஷ் பண்ணுறதுக்கு மீன்ஸ் ஃபஸ்ட்டு ப்ரெஷர், அப்புறமா வந்து ஃபோம், அப்புறம் எகைன் வந்து க்ளீன் பண்ணுற சேர்த்து. ஸோ நான் யூஸ் பண்ணி பார்த்ததில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இது அப்படி சார்ஜ் வந்து எனக்கு வந்து ஒரு ஆஃப் பேட்டரியிலே ஃபுல் இந்த பைக் வாஷ் ஆச்சுது. ஸோ எகைன் என்னோட கியர் பைக் பார்த்தீங்கன்னா இதை விட கொஞ்சம் ஜாஸ்தி எஃபோர்ட் போடணுமா. ஸோ ஒரு ஃபுல் பேட்டரி ஃபுல்லாக முடிஞ்சு அடுத்த பேட்டரியில் கொஞ்சம் கூட யூஸ் ஆகலாம். ஏன்னா அந்த பைக்கு வாஷ் பண்ணி பார்க்கல. எகைன் 2 பேட்டரி ஃபுல்லாக யூஸ் பண்ணினா கண்டிப்பாக வந்து ஒரு ஃபுல் கார் வந்து வாஷ் பண்ணிடலாம். அதாவது எல்லாமே ஒன் டைம் தான் சொல்லிட்டு இருக்கேன். எனக்கு பீரியடாக போடணும், சார்ஜ் போட்டு திரும்ப யூஸ் பண்ணி ஆகணும். தென் செகண்ட் பாயிண்ட், ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முக்கியமானது பேட்டரி பேக்கப் அது பார்த்துட்டோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வந்து தண்ணி. ஒரு வண்டி வாஷ் பண்ணுறது எவ்வளோ தண்ணி தேவை. ஏன்னா சொன்ன மாதிரி இது வந்து பைப்பில் கொடுத்து கனெக்ஷன் கிடையாது, பக்கெட்டில் போட்டு நம்ம யூஸ் பண்ணுறது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த பைக்கை நான் வாஷ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து காமிச்சிருப்பேன். முக்கால் பைக்கு தண்ணி தாங்க ஆச்சுது. ஹோம் போட்டு அப்புறமா ஃபுல் வாஷ் பண்ணி முடியுது, அவ்வளோதான் ஆச்சுது. ஸோ எகைன் சொன்ன மாதிரி வந்து பெரிய பைக் வாஷ் பண்ணுறதா இருந்தால் வந்துட்டு கியர் பைக் பண்ணுறதா இருந்தால் 1.5 பக்கெட் ஆகலாம். பட் காருங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு 2 or 3 பக்கெட் கண்டிப்பாக தேவைப்படும். அது நீங்கள் மேலே மாடியாக இருந்தால் ஏறி பக்கெட்டில் எடுத்து வந்து ஆகணும், வேறு வழி கிடையாது. இல்லை கீழே பைப்பில் இருந்துச்சுன்னா பிடிச்சிங்க, அவ்வளோதான். சரி, ஓகே. ப்ரைஸ் அதான் மைண்டில் அடுத்த கேள்வியாக இருக்கும். அதில் லாஸ்ட்டாக சொல்லணும் ப்ரைஸை. ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இது யாரும் யூஸ் ஆகும் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி வண்டியை வந்து விடும்போது காக்கா இல்லாத ஏரியாவா, குப்பை விழாத ஏரியாவா, இல்லை ஷேடாக பார்த்து பொத்தி பார்க்குற என்ன மாதிரிப்பட்ட ஆட்கள் யூஸ் ஆகும். ஏன்னா வந்து ஜென்ரலாக நிறைய பைக் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப என்ன சொல்கிறது கேர்லெஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஜஸ்ட் வந்து அழுக்கு இருந்தாலும் பார்த்துக்க மாட்டாங்க. எப்பயாச்சும் மாதத்துக்கு ஒரு 2 வருஷத்துக்கு வாட்டர் வாஷ் விடுவாங்க, அந்த மாதிரி பார்ப்பாங்க. நான் வந்து அப்படி கிடையாது. என்ன தான் வந்து வெளியே வாட்டர் வாஷ் விட்டாலுமே டெய்லி ஆகும்போது இல்லை டெய்லி 2 டைம்ஸ் ஆச்சு பார்த்தீங்கன்னா வண்டி எடுக்கும்போது கொஞ்சம் தூசி இருந்து தொடச்சிட்டு அந்த மாதிரி எடுக்கிறவன். ஸோ எனக்கு வந்து அப்படி பார்க்கும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ என்ன மாதிரி யாராச்சும் அப்படி பைக்கை வந்து ரொம்ப பொத்தி பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா இது யூஸ் பண்ணுங்கள். ஸோ அது மாதிரி இது யூஸ் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா வாட்டர் வாஷ் விட வேணாம்னு திங்க் பண்ணிடாதீங்க. ஏன்னா என்ன தான் இதில் நம்ம யூஸ் பண்ணாலுமே இதோட வாட்ஸ் கம்மி, பவர் கம்மியாக தான் இருக்கும். ரொம்ப டீப்பான இருக்கிற அழுக்கெல்லாம் வந்து போகாது. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2 or 3 months ஒன்ஸ் வந்து வெளியே நீங்கள் விட்டுக்கலாம். ஓகே, காஸ்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஆஃபரில் வந்து 1000 rupees வாங்கினேன். பட் ப்ரைஸ் வேரியேஷன் ஆகுது. எங்கே வாங்கினீங்க எதுலாம் கிடையாது. நான் ஒரு சும்மா ஷாப்பில் தான் வாங்கினது. அப்படியே எங்கே வாங்கினேன் அப்படி தெரிஞ்சுக்கணும்னு கேட்டிங்கன்னா எனக்கு வந்து இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுத்துருப்பேன். ஸோ அதில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன் எங்கே வாங்கின டீட்டெயில்ஸ்லாம். ஏன்னா ப்ரொமோஷன் கிடையாது சொன்னேன், அதுக்காக தான் எனக்கு காசு கொடுத்து வாங்கினது. ஸோ 1000 rupees வந்து ஆஃபரில் வாங்கினேன். ஜென்ரலாக வந்து நிறைய பேர் சேல் பண்ணுறாங்க, 1200 பண்ணுறாங்க, 300 பண்ணுறாங்க, 500 பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் இந்த மாடலில் வந்து ஒன்று தான் எல்லாரும் சப்ளை பண்ணுறாங்கன்னு தெரியுது பார்த்தா. ஸோ உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸில் எங்கள் தான் வாங்கிங்க. ப்ளஸ் நான் வந்து கொரியருக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு 200 to 250 rupees வந்து செலவு பண்ணதாக இருந்துச்சு. இதே இது நான் அந்த ஷாப் பக்கத்தில் இருந்ததுன்னா அந்த கொரியர் காஸ்ட் மீதியாக இருக்கும். ஸோ எதுக்கு சொல்கிறேன்னா ஒரு 1000 rupeesன்றது பார்த்தீங்கன்னா நான் ஜென்ரலாக எங்கள் பைக் வாஷ் விடுறது பார்த்தீங்கன்னா ஒரு 5 times பைக் வாஷ், இல்லைனா கார் வந்து ஒரு 2 times தான் 1000 rupeesன்றது. ஸோ இதை வச்சு நம்ம ரிப்பீட்டாக யூஸ் பண்ணும்போது நம்ம ஜென்ரலாக 2 வாட்டி 3 வாட்டி விடுற அந்த வாஷோட அமௌண்ட் வந்து இதிலே சேவ் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் எத்தனை வாட்டி இது வாஷ் பண்ணாலுமே உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் மாதிரி தான். எனக்கு பிடிச்சிருக்கு. ஒரு 2 டைம் ஒரு காரை நான் வாஷ் பண்ணி பார்த்தேன், இதை வாஷ் பண்ணி பார்த்துட்டேன். ஸோ அந்த 2 எப்போயுமே வாங்கணும்னு நான் சொல்ல மாட்டேன்ல, 2 வண்டியை யூஸ் பண்ணி வாஷ் பண்ணி பார்த்ததுனால சரி ஒரு வீடியோ போட்டால் யாருக்காச்சும் யூஸ் ஆகும் அப்படின்ட்டு தான் வந்துட்டு. ஏன்னா நான் வாஷ் பண்ணிட்டு இருக்கும்போது பக்கத்து வீட்டில் உள்ளவங்க எத்த வீட்டில் உள்ளவங்க எல்லாம் கேட்டாங்க என்ன இது எவ்வளோ ரூபா அப்படின்ட்டு. ஸோ இவங்களே கேட்குறாங்கன்னா அப்போ மக்கள் இந்த மாதிரி ப்ராடக்ட்டில் விரும்புவாங்கள்ல. ஸோ அதுக்காக தான் வந்து இந்த வீடியோ. ஆக்சுவலாக இந்த எல்லா ப்ராடக்ட்டும் பார்த்தீங்கன்னா பாக்ஸுக்குள்ளே நீங்கள் வந்து ஃபுல்லாக இது பண்ணி இந்த மாதிரி நான் தூக்கிட்டு வந்ததில்ல, அந்த மாதிரி தூக்கிட்டு போய்க்கலாம், ஈஸியாக கொண்டு போயிடலாம். ஸோ அவ்வளோதான். யாராச்சும் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வந்து ஜென்ரலாக தேடுங்க. நீங்கள் வந்து என்னது சொல்கிறது ஒயர்லெஸ் அப்படின்னு ஏதாவது நீங்கள் போட்டிங்கனாலே வந்துட்டு பார்த்தா வாட்டர் வாஷ். அப்படியும் கிடைக்கல அப்படின்னா இன்ஸ்டாகிராம் மெசேஜ் பண்ணுங்கள், அது கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சதா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் பைக்கை ரொம்ப பொத்தி பார்க்குற ஃப்ரெண்ட்ஸுக்கு இல்லை காரை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய், see you.